மாரி தான் சொல்றீங்களே தவிர ஆனா கடைசியில வந்து ஏமாத்திட்டு போயிடுறீங்க. ப்ரோ திருநங்கை அம்மாகிட்ட போயிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ அவங்க நம்மளுக்கு தெய்வம் மாரி லவ் ப்ரப்போஸ் பண்ணுமா, பண்ணாமலாம் இருக்க முடியாது. நீங்கள் கேட்டதால பறக்க விடுறோம். வாங்க வீடியோவில் போகலாம். சொல்லுப்பா. நான் உங்களை லவ் பண்ணுறேங்க்கா. என்ன லவ் பண்றியா? ஆமாங்க்கா. என்ன போய் யாருன்னா லவ் பண்ணுவாங்களாண்ணா? அக்கா நான் பண்ணுறேங்க்கா. பொண்ணை லவ் பண்ணால் விட்டு போயிட்டுருக்கா. நீ என்ன லவ் பண்ணா நீ என்ன விட்டு போயிடுவியே? அப்படிலாம் இல்லைக்கா, உங்களை விட்டு போக மாட்டேங்க்கா. ஐயோ அப்படிலாம் இல்லப்பா. இந்த மாதிரி தான் எங்களை வந்து ஏமாத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால தப்பா பயமா இருக்கு. அக்கா நான் ஏமாற்ற மாட்டேங்க்கா. அக்கா உன் கையில் தாங்க்கா இருக்கு. என் கையில இருக்குன்னா நீ ஏமாத்திட்டு போயிடுவீங்கப்பா. அக்கா நான் ஏமாற்ற மாட்டேங்க. கடைசி வரைக்கும் உங்களை நெஞ்சில் வச்சு காப்பேங்க்கா. இதே மாதிரி தான் சொல்றீங்களே தவிர ஆனா கடைசியில வந்து ஏமாத்திட்டு போயிடுறீங்க. அப்படிலாம் பண்ண மாட்டேங்க்கா. இப்படி பண்ணிட்டுனா உன்னை என்ன பண்ணலாம்? அப்படி பண்ணிட்டேன்னா சரி போயிட்டு வச்சுருக்கா. சரி ஓகேவாக்கா? அவங்க ஓகே. லவ் யூக்கா.